பைக்கை ரொம்ப வேகமா ஓட்டினதுக்கு அப்புறமும் இல்லைன்னா ரொம்ப தூரம் ஓட்டினதுக்கு அப்புறமும் சட்டுன்னு நிறுத்தும் போது அந்த வண்டியில டிக்கி டிக்கி டிக்கின்னு ஒரு சவுண்ட் வரும். என்னன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? நிறைய பேர் அந்த சவுண்டை கேட்டு பயந்து போய் பதறி போயெல்லாம் மெக்கானிக் கிட்ட ஓடி இருக்காங்க. அப்பெல்லாம் நீங்க ஒன்றும் பயப்பட வேணாம், நான் சிம்பிளா எக்ஸ்பிளைன் பண்றேன். ஒரு மெட்டல், அதாவது ஒரு இரும்பு அப்படிங்கிறது சூடு பண்ணும்போது உள்ளுக்குள்ள அதோட காம்போனன்ட்ஸ் எல்லாம் விரிவடையும். மறுபடியும் அந்த சூடு குறையும் போது மறுபடியுமே அதுக்கு பேரு அது சுருங்கி மறுபடியும் பழைய நிலைக்கு வந்துடும். இதுக்கு பேர் தான் எக்ஸ்பான்ஷன் அண்ட் கான்ட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எக்ஸ்பான்ஷன்ன்ற ஒரு பிரின்சிபல் பாத்தீங்கன்னா நம்ம வண்டியிலையுமே நடக்குது. நம்ம ஸ்பீடாவோ இல்ல லாங்கோ ஓட்டும் போது பாத்தீங்கன்னா அந்த சிலிண்டர்ல இருக்கிற பெண்ட் பைப், அதாவது எக்ஸாஸ்ட் போர்ட்ல இருந்து சைலன்சருக்கு போகக்கூடிய பைப் பாத்தீங்கன்னா மெட்டல்ல தான் உருவாக்கும் இல்லையா? அதுக்குள்ள ஒரு 2-3 லேயர் இருக்கும். அந்த 2-3 லேயருமே பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஹீட் ஆயிட்டு ஒன்னு எக்ஸ்பேண்ட் ஆகும். இப்போ இந்த 3 லேயருமே ஃப்ரீயா இருக்கும்போது சுருங்குச்சுன்னா இந்த சவுண்ட் வராது. நம்ம இந்த 3 லேயருமே ஒன்னா இருக்கிறதுக்காக உள்ளுக்குள்ளே ரிவிட்ஸ், போல்ட் நட் எல்லாம் போட்டு அட்டாச் பண்ணி வச்சிருப்போம். இப்போ அது ஒரு ப்ரெஷரைஸ்டான ஸ்டேட்ல இருக்கு, அதாவது அதை அழுத்தி பிடிச்சிக்கிட்டு இருக்கும். இந்த நேரத்துல அவ்வளோ ஹீட் ஆயிட்டு மறுபடியுமே அது பழைய நிலைக்கு திரும்பணும், அது கான்ட்ராக்ட் ஆகணும் அப்படின்னும் போது அந்த மெட்டலோட மாலிக்யூல்ஸ் எல்லாம் பட்டு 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 பட்டுன்னு ரொம்ப எப்படி சொல்றது, நம்ம அழுத்தி பிடிச்சிக்கிட்டு ஒரு ரப்பர் பேண்டை விட்டோம் அப்படின்னா ஸ்டட்டன் பை வரும் இல்லையா? அதே ஸ்பீட்ல அந்த மெட்டல்ஸ் எல்லாமே ரொம்ப ஸ்பீடா கான்ட்ராக்ட் ஆகும். அப்படி கான்ட்ராக்ட் ஆகும்போது அதோட ரிலீசிங் சவுண்டு, அந்த மாதிரி நம்ம நெட் உடைக்கிற சவுண்டுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி அந்த மெட்டல் மாலிகூல்ஸ்குள்ள நடக்கிற இந்த சவுண்டு தான் நமக்கு டிக்கி டிக்கி டிக்கின்னு சவுண்டு கேட்குது. மற்றபடி உங்க வண்டியில இன்ஜின்லயோ இல்லைன்னா மற்றபடி எந்த ஒரு காம்பவுண்ட்லயும் பிரச்சனையே கிடையாது, பயப்படவே வேண்டாம்.